இப்போ வந்து மசாலா மாங்காய் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மாங்காவை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சின்னதாக கட் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு பொரித்து எடுத்துக்கணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே எண்ணெய் இல்லாமல் ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் இல்லாமல் இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம்னா இதை நல்லா நுணுக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நுணுக்கினா போதும், ரொம்ப மையாக நுணுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சமாக உப்பு, லைட்டாக தனி வத்தப்பொடி இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கை மாங்காய் அள்ளி போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வர வைக்கங்க. அவ்வளோதான், மசாலா மாங்காய் ரெடி. இது பூரா 90s கிட்ஸோட ஃபேவரெட்டு. சூப்பராக இருக்கும். இது மாதிரி மித்ததையும் பொடியை போட்டு மாங்காவையும் செஞ்சுக்கோங்க. Subscribe பண்ணுங்க, bell symbol press பண்ணுங்க. Thank you.